யுத்தவர்மாலயத்தின் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அச்சு தும்மிட்டே இருப்பாங்க, தும்மல்னு சொல்லுவாங்க. உங்களால் தாங்கவே முடியாது, சில நேரம் டயர்டாயிருவாங்க. அந்த மாதிரி தும்மலுக்கு ஒரு எளிமையான மருத்துவம் இப்போ பார்க்க போகிறோம். சுக்கு, மிளகு, சித்திரத்தை, நெல்லிக்காய், கடுக்காய் இதை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. தேனில் கலந்து சாப்பிடுங்க. அப்பப்போ பனங்கள் கண்டு சாப்பிடுங்க. இந்த குரல் வலையில் வரக்கூடிய அந்த கரகரப்பெல்லாம் போகும். பனங்கள் கண்டு கடையில், நாட்டு மருந்து கடையில் விற்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கரகரப்பு இல்லாமல் இருக்கும்போது இந்த தும்மல் இதோட இது இருக்கும். இந்த தும்மல் எதனால் வருது அப்படின்னா அலர்ஜி, ஒவ்வாமை. அதாவது ஒவ்வொருத்தருக்கு சில விஷயங்கள் ஒத்துக்காது. நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால அந்த தும்மலானது. அதுக்கு வர்ம மருத்துவத்தில் என்ன பண்ணலான்னா, ஒரு புள்ளி போதுங்க. அந்த புள்ளியிலேயே தும்மலை நிறுத்திடலாம். இங்கே பாருங்கள், இந்த மூக்குக்கும் வாய்க்கும் நடுவில், அதாவது இந்த மேல் உதடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கிட்ட மேல் அடப்பு காலங்கிற வர்மம். இந்த வர்மத்தை இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா போதும், தும்மல் நின்று போயிடும். நீங்கள் வேறு புள்ளிகளையே இயக்க வேண்டாம். இந்த புள்ளியை அப்படி அமர்த்தி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தும்மல் நின்று போயிடும். தும்மல்ங்கிறது சாதாரண இடத்துல வந்துச்சு அப்படின்னா பெரிய இதாக தெரியாது, தும்மிடுவாங்க. இப்போ ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, அவங்களுக்கு நெஞ்சு எலும்பு உடஞ்சி போயிருக்கு, அந்த நேரத்தில் தும்மவே முடியாது, அவங்களுக்கு வலி உயிர் போயிடும். ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்திருக்கு, அந்த நேரத்தில் தும்ப முடியாது, கஷ்டமாக இருக்கும். தண்ணி ஜில்லுன்னு குடிக்கக்கூடாது, ஏசியில் படுக்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி வேறு வழி இல்லாமல் தும்மல் வந்துருச்சுன்னா நல்லா அழுத்தி பிடிங்க. அப்பயும் தும்மல் உங்களுக்கு உங்கள் கண்ட்ரோலை மீறி வருதுன்னா அசைச்சி விடுங்க. இப்படி அசைச்சிட்டு திருப்பி அழுத்துங்க. மூக்கை நல்லா சிந்திருங்க. அந்த மூக்கில் சளி வரும்போது என்னதுன்னா ஒரு மாதிரி ஒரு நமைச்சல், ஒரு இது இருக்கிறதுனால அந்த இடம் தும்மல் வர ஆரம்பிக்கும். நீங்கள் அதனால் மூக்கை நல்லா சிந்திருங்க. நீங்கள் இந்த அசைவு மூலியமாகவே தும்மலை நிறுத்திடலாம். வணக்கம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.